தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்துள்ளது. வரும் 22ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலத்தில் நிலவும் வெப்பச்சலனம் மற்றும் மேற்கு திசை காற்றின் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே கூறியிருந்தது. அதன்படி வேலூர் மாவட்டம் அரியூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் பலத்த மழை பெய்தது. இதனால் கோடை வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான புதுப்பாளையம், வடுகம், புதுப்பட்டி, அத்தனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் ராசிபுரம் பேருந்து நிலையம் அருகே இருந்த போக்குவரத்து சிக்னல் கம்பமும் புதுப்பாளையம் செல்லும் வழியில் 2 மின்கம்பங்களும் முறிந்து விழுந்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு பகுதிகளிலும் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் அனல் காற்று குறைந்து இதமான காற்று வீசியதால் பொதுமக்கள் நிம்மதியடைந்தனர். அதே நேரத்தில் காற்றுடன் கூடிய மழைக்கு ஆர்கேபேட்டையிலிருந்து திருத்தணி, சோளிங்கர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்தது. இதனால் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையினர் விரைந்து வந்து சாய்ந்த மரங்களை ஜேசிபி எந்திரம் கொண்டு அப்புறப்படுத்தியதை தொடர்ந்து போக்குவரத்து சரி செய்யப்பட்டது. இதனிடையே கொடைக்கானலில் அதிகாலையில் பனிப்பொழிவு அதிக அளவில் உள்ளது. மலைப்பகுதி, நட்சத்திர ஏரி உள்ளிட்டவற்றில் படர்ந்திருந்த பனி சூரிய ஒளி பட்டதும் ஆவியாகி செல்லும் காட்சிகளை சுற்றுலா பயணிகள் வேடிக்கையுடன் பார்த்தனர். அத்துடன் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்தும் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.